போறந்த கிருஷ்ணருக்கு மிக சிறப்பான முறையில்
우리 애들이라 나름대로 내려봐라. 이스라엘 순간 불에 내가 그라한테 가서 알아 일단 그라한테.
아마 Yeah.